ஓம் நமோ நாராயணா உலக ஜெயநாதனும் ஜனதுலமை கடந்தரும் ஓம் நமோ நாராயணா உலக ஜெயநாதனும் ஜனதுலமை கடந்தரும் ஓம் நமோ நாராயணா நாராயணா ஓம் நமோ நாராயணா உலக ஜெயநாதனும் ஜனதுலமை கடந்தரும் ஓம் நமோ நாராயணா மச்சகுமவராறு ஆமனி பக்து ரச்சதத்தை கொண்டு நாயகனி மச்சகுமவராறு ஆமனி பக்து ரச்சதத்தை கொண்டு நாயகனே அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஜீவை குந்தா அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஜீவை குந்தா அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஜீவை குந்தா பச்சமை குந்தே குந்தன் பச்சமை குந்தே குந்தன் பச்சமை குந்தே குந்தன் பரமே குணமே ஜனகமே உரகதயனா ஜனதுலமை கடந்தரும் ஓம் நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணன் நாராயணன் அறிவோம் நமோ நமோ நாராயணன் இந்த புவியானது அத்திப்பழமல் ஒடிமுடையது அதனுள் அடங்கியிருக்கும் வித்துக்கள் போன்ற இந்த அண்டங்கள் இப்படி 1008 அண்டங்கள் சேர்ந்தது ஒரு புவனம் இப்படி 2214 புவனங்கள் கூடியது ஒரு சாகரம் சாகரமா சாகரம் என்றால் என்ன சாகரம் என்றால் கடல் என்று அர்த்தம் இது போன்று 7 கடல்கள் கொண்டது ஒரு பதம் பதமா பதம் என்றால் என்ன பதம் என்றால் சொல் அல்லது வார்த்தை என்று பொருள்படும் இது போன்று 814 வார்த்தைகள் அடக்கியது இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சத்தில் அடங்கியிருக்கக்கூடிய 1821 கோடியே 62,94,976 அண்டங்களிலும் என்னை அறியாதவர்களே கிடையாது காரணம் நாரதர் வந்துவிட்டால் அமைதியின்றி கலகத்தின் புழுக்கம் ஆரம்பமாகிவிட்டு என்றுதானே அர்த்தம் இருந்தாலும் என்னுடைய கலகமானது உலக நலனுக்காக வலிமைக்கு விளக்கில்லை என்று எளியோர் நடிந்து வரும் சமயம் அதற்கும் வழக்குரைத்து எளியோரின் நலன் காண்பதின் கலகத்தின் விளைவாகும் இதை அறிந்தவர்களாயினும் தேவாதி தேவர் முதல் சிவன் பிரம்மா விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மூர்த்திகளும் என்னை கண்டால் அஞ்சி நடுங்குவர் நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பது உங்களுக்கு தெரியும் இப்படி தினசரி ஒரு கழகமாக அது புரியாவிட்டால் இவர்கள் சிறசாகப்பட்டது 1008 இது என் தமையின் தச்சனிட்ட சாபம் அச்சாபத்திற்கு இணங்க ஒரு நாளுக்கு ஒரு கழகம் புரிய வேண்டும் கழகத்திற்கும் உலகத்திற்கும் முழு முதல் பொருள் அந்த விநாயகப் பெருமான் ஆகவே அந்த விநாயகப் பெருமான் வழிபட்டு கழகத்திற்கான உபாயத்தை கலைவாணி தான் பெற்று இரு பிள்ளை மனம் முகத்தோடும் ஏதோ முகத்தோடும் முகத்தோடும் ஏதோ முகத்தோடும் மனதறி பலம் வந்து கனலாகவே கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம்
கொண்ட கல்யாண மணவாளனே. கல்யாண மணவாளனே. மனவரை களம் வரலாதவே தலைவானில் தான் கல்யாண மணவாளனே. கல்யாண மணவாளனே. கல்யாண மணவாளனே. அந்த விநாயக பெருமானை வணங்கிவிட்டோம். இன்று நமது கழகத்திற்கான உபாயமும் கிடைத்துவிட்டது. இருந்தாலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களிலே நாம் இருக்கக்கூடிய நிலமோ குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்திற்குரிய கடவுள் குமரக்கடவுள். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் தமிழ் கடவுள் என்று நாம் முருகப்பெருமானைத்தான் வணங்குகின்றோம். காரணம், முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை. மதுரையிலே முதல் சங்கத்தில் எதை முதல் நூலாக தருவது என்று புலவர்களுக்குள் விவாதம் எழுந்த பொழுது முருகப்பெருமானே இறங்கி வந்து அகத்தியம் என்ற அகத்திய பெருமான் இயற்றி இலக்கண நூலை அரங்கேற்றி வைத்தாராம். இப்படி ஒரு மொழிக்காக கடவுளே வந்து அரங்கேற்றி வைத்த பெருமை நமது தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உண்டு. அதனால்தான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த கொடி தமிழ் கொடி என்றார்கள். அப்பேற்பட்ட தமிழினம் போற்றக்கூடிய தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்கிய கழகத்தை தோன்றி சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பாலிலே நீராட்டுவோம், பச்சை நீரத்திலே பட்டாளே நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நீரத்திலே பட்டாளே நாம் கட்டுவோம். திருநீரில் தத்துவம் தந்த என்றோ அது திகழும் குங்குமத்தை அல்ல என்றோ. தத்துவம் தந்தை என்போவாரில் திகழும் குங்குமத்தை அல்ல என்போ. சந்தனம் மணக்கதை, கற்பூரம் கொடிக்கதை, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. மந்திட்டுவோம், நடை போட்டுவோம்.
விரலுக்கு மூடியும் பவளத்திலே கையில் விளையாடும் கங்கணங்கள் தைரத்திலே விரலுக்கு மூடியும் பவளத்திலே விளையாடும் கங்கணங்கள் தைரத்திலே தங்கத்திருப்பாதம் வணங்கிடும் போது தங்கத்திருப்பாதம் வணங்கிடும் போது சுகத்திற்கு எல்லையே நாம் பெருகிழந்து சுகத்திற்கு எல்லையே அன்பனும் வணக்குது கற்பூரம் வெடிக்குது கல்தையில் கோவில் வந்தால் அன்மையெல்லாம் நடக்குது மன்னனை அகற்றி வைத்து ஏழு தரம் பாடும் சதங்கை கட்டி மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு தரம் பாடும் சதங்கை கட்டி வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோ இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோ சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது நன்மையெல்லாம் நடக்குது நன்மையெல்லாம் நடக்குது நாயகன் நன்றி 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 கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி கதைக்கு நாயகன் கந்தன் துதிபாடி கழகத்தை துவங்கிவிட்டாலும் கூட இப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய குறிநிலத்திற்கு வந்திருக்கின்றோம் இருந்தாலும் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த சகல குற்றங்களையும் மன்னித்து பொறுத்து காத்து நம்மையெல்லாம் ரட்சிக்கக்கூடியவள் தாய் காஞ்சியிலே காமாட்சியாக மதுரையிலே மீனாட்சியாக மேல் மருவத்தூரில் அதிபரா சக்தியாக நமது ஊர் மண்ணிலே ராக்காயம்மனாக இருந்து நம்மையெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றாள் தாயை வணங்கினால் தகுதியான முறையில் நமது கழகம் சிறப்பாக நடைபெறுகின்ற காரணத்தினாலே தாயை வணங்கலாம் பாவமெல்லாம் தீர்ப்பவளே தில்லையம்மா பாடி எழும்போதினிலே ஓடி வரும் காளியம்மா மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் தேவியம்மா காளி சன்னதிக்கு வந்தோ எங்கள் குறை தீரும் அம்மா கருணை முகங்கள் ஓராறு காக்கும் கரங்களோ ஈராறு முருகன் வாழும் வீடாறு முகம் பார்த்து இறங்க வேறாறு மரத்தை வச்சவே தண்ணி ஊத்துவான் மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவான் ஏ மனமே கலங்காதே வீணாக வருந்தாதே பாறைகள் எல்லாமே படைத்தவன் இவனோ அவனே சுமப்பா ஓம் சாந்தி ஓம் சாந்தி நந்தந்த நந்தனந்தம் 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 தொண்டையில்தான் அடுத்தவரை நாம் பண்ண தவறா போயிடும். ஏன்னா நாரதர் வந்து பிரம்மச்சாரி முற்றும் துறந்தவர் மூவாசையும் வெறுத்த ஒரு நாரத மகரிஷி தூதுவளையில இறைச்சி தொண்டையில தான் நினைச்சிட்டு அது அந்த அம்மா அரைச்சிட்டு போயிருச்சுல யாரு வேணா பாடலாம்ங்க.
பாடல்ன்றது வந்து யார் வேணா பாடலாம், பாடுறதுக்கு தானே வந்து பாடல் எல்லாமே. ஆனா இந்த பாட்டை யார் பாடணும்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல. ஏன்னா இந்த பிறவில தான் நான் கல்யாணம் பண்ணல பிரம்மச்சாரி. ஆனா போன பிறவில எனக்கு இந்த 52 மனைவிகள் 60 குழந்தைகள் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு தான் இந்த பிறவில விளையாண்டுட்டி அதில். ஆமா எல்லாத்தையும் ஆடி முடிச்சுட்டு தான் இப்ப கடைசியில பிரம்மச்சாரியாக திரிலோக சஞ்சாரியாக நான் இருந்துகிட்டு இருக்கேன். இருந்தாலும் தூதுவளை இலைய இறைச்சு தொண்டையில தான் நினைச்சுன்னு அடுத்த வரி நான் பாடினாதான் தவறு. ஆத்தா தாய்கிட்ட பேசலாம்ல, தூதுவளை இலைய இறைச்சு தொண்டையில தான் நினைச்சுன்னு. அதனால இந்த ராகம் என்பது ரேவதி ராகம். இந்த ரேவதி ராகத்துக்குள்ளே ஒரே இந்த ராகத்துக்குள்ளே பக்தி பாட்டு, காதல் பாட்டு, தத்துவ பாட்டு, இப்படி பல வகையான பாடல்கள் இருந்தாலும் கூட ஆத்தா தாய்க்கு ஒரு பாட்டு. எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா, எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா, தேவையல்லவா, எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா. ஆதரவாயாரும் ஆசை வைக்கும் திண்ணமில்லை, ஆணவத்தில் அனைவரும் இவனும் இல்லை. ஆதரவாயாருமில்லை, ஆஜவைக்கும் இன்னமில்லை, ஆணவத்தில் அனைவரும் இவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை, உன்னை விட உலகத்தில் கருமாறி திருக்கோவில் வந்தேன் அம்மா. அம்மா ஜெகதீஸ்வரி குழந்தைய நான் தூங்கணும், தலங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும். எங்களுக்கு காலம் உண்டு சொல்லலாமா, மொத்தமாக உன்னழகை பாடிவிடுகிறோம். உனை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காதே இந்த உலகாலும் திருநாளே. அம்மா தில்லை காதே இந்த உலகாலும் திருநாளே. சிவனாட நீ கூட்டை பரவி பொய்யே அவனா தந்தனில் மனப்பந்தை அருள்வாய பிள்ளை காலியே, பிள்ளை காலியே எங்கள் முத்து மாறியே. எங்களுக்கு குறையோடு நான் அழுத சொல்லலாமா, அடியின் தாயும் இருக்க இல்ல மகள் வாடலாமா. காலிமகமாகி அபிராமி சிவகாமி என் பாடியது கேட்கவில்லையா, செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் அளவது நிம்மதியும் தேவையல்லவா, தாயே நிம்மதியும் தேவையல்லவா. எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா, அடியின் தாயும் இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா, செல்ல மகள் வாழலாமா, செல்ல மகள் வாழலாமா. ஆகிய வணங்கி தகுதியான முறையில் நமது கலைப்பணியை துவங்கி விட்டாலும் கூட இடமோ குறிஞ்சி நிலம், ஈப்பேற்பட்ட குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது அடடா எங்கு பார்த்தாலும்
பூத்த குலுங்கும் பூஜோலைகளும் பொங்கி வழியும் நீரோடைகளும் படிக்குழாவுகின்ற பறவைகளும் பாய்ந்தோடும் நதிகளும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அடடடா, சிதறி விழும் அருவி, சில்லென்ற வீசும் தென்றல் காற்று இதயத்தை இதமாக தொட்டுச் செல்கின்றது. இப்பேற்பட்ட மகத்துவ பூமியை பற்றி வர்ணித்தால் எப்படி இருக்கும் என்று சற்று இந்த நதியோரம் நாணல்களை பார்க்கிறேன். நாணங்கொண்ட நாணல் ஒன்று நாட்டியமாடுது நானந்தானந்தம் என் சொல்ல நதியோரம் நாணங்கொண்ட நாணல் ஒன்று நதியோரம் ஓடுவதென்று மலையே ஓடுவதென்று நிறமிகும் தொட்டிலுக்கு ஓடுவதென்று மலையே ஓடுவதென்று உளுத்தானோ துளுத்தானோ முழுதானோ துளுதானோ சந்தன காடிருக்கு சிந்திர கூடிருக்கு சந்தன காடிருக்கு சிந்திர கூடிருக்கு என் வேண்டும் சொல்ல சிவப்பா ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்று கண்டு பிறப்பா அத்தி பழ
சிறப்பா இந்த அத்த மக சிறப்பா ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் பொண்ணை கண்டு பிழப்பா ஊர் குலத்தில் தாமரத்து ஆட கண்டேன் அதுதான் காதல் என்று ஓர கண்ணால் தேட கண்டேன் ஊர் குலத்தில் வானவெல்லாம் ஓட கண்டேன் அதுதான் பூவையினாய் பாட்டெடுத்து பாட கண்டேன் மெதுவாய் மேகமெல்லாம் அந்த பொதுவாய் ஈரநீரா என்னை ஊர் குலத்தில் தாமரத்து ஆட கண்டேன் தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தின சம்மதமே இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே யாராலும் படிக்காத மங்களராகவே உங்கள் உறங்கிய போதும் உறங்கிய போதும் உங்கள் உறங்கிடமா ஒன்று கலந்திடும் எங்கும் உறவை நாடு எங்கும் உங்கள் உறங்கிடமாகாது உங்கள் உறங்கிடமா உங்கள் உறங்கிடமா ஒன்று சேர்ந்தல் அன்பு மாறுமா உண்மை காதல் மாறி போகுமா ஒன்று சேர்ந்தல் அன்பு மாறுமா பெண்ணை இளங்கீட்டினிலே தாய்த்துவிடும் புயலாக வரும்பொழுது தென்னைதனை தாய்த்துவிடும் புயலாக அமைதியான நதியினிலே போதும் ஓடும் மழைகளாத வெள்ளம் வந்தாலும் தனிச்சிருந்தா ரோசா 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 கூடவே வந்திருக்கு வெளியூர் போயிருந்தார் கழுதாசி போடலாடி எந்த ஊர் போயிருக்க விழாச்சந்தெரியலடி எட்டில எழுதி வச்சேண்டி காத்தோடு அனுப்பி வச்சேண்டி ஆஹா எட்டில எழுதி வச்சேண்டி காத்தோடு அனுப்பி வச்சேண்டி என்னோட மீனாட்சி நீ சொன்னது என்னாச்சு ஹரி கொழுந்தே மல்லிய போலே ஹரி கொழுந்தே மல்லிய போலே மாமா மைய குடிக்கலையா சொல்லு மற்றவர இல்லையா ராசாத்தி ஒன்று எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன் ராடி ஒன்றை கை விடுச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராடி ஒன்றை கை விடுச்சேன் வெண்டினா வீண்டு வரும் தருபவரே அம்மா வெண்டினா வீண்டு வரும் தருபவரே அம்மா எனக்கு ஒரு வர தருவாயா பாடிடவே அது தருவாயா வெள்ளிக்கிழமையிலே அம்மாவின் வாசலிலே பாட்டெடுத்து உங்கள் பெருமை சொல்ல பட்டப்பூ தொடுத்தே நீ சூடிக்கொள்ள ஆசை கருவேப்பிலையே ஆசை கருவேப்பிலையே ஊத குளிர் காத்து அது ஊத கொட்டுற போது ஒன்ன நினைச்சு போகும் போது கல்லுக்கு ஈரமில்லை நெஞ்சுக்கு இரக்கமில்லை ஆசைக்கு வெக்கமில்லை அனுபவிக்க யோகமில்லை பைத்தியம் தீர பைத்தியமில்லை பிள்ளை எனக்கு உண்மை இல்லை ராஜா என்பார் மந்திரியின் ராஜ்யமில்லை வாழ ஒரு ராணியும் இல்லை வாழ ஒரு உறவுமில்லை ஒரு பிரிவுமில்லை அந்தரத்தில் ஆடுகிறேன் கண்ணகி வாழ்ந்தது நாட்டில வாழும் கண்ணி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீதம்மா ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பொண்ணை உள்ளம் கேட்குமா நம்ம பிரிக்கும் சக்தியே எங்கும் இல்லை காட்ட கொடுத்தேன் கையிலே வைக்க யாரும் இல்லை கட்டை
விடாமல் ஓடுது கருவாச்சி என் கருவாச்சி உன் தாடமாக பார்வையால காதல் வந்து பூவாச்சி கண்ணால சொன்னதென்னா என்னாச்சு கண்ணால சொன்னதென்னா என்னாச்சு இப்ப காதல் வந்து பொது உடமை ஆகாது இப்ப காதல் வந்து பொது உடமை ஆகாது நன்றி நன்றி ஹலோ ஹலோ நானும் உங்கள் உறவை நாடி வந்த பறவை சலங்கை குலுங்கிட கலைகள் பயின்றவளே ராகம் பாடிட காலம் தேர்ந்திட கற்று தந்தவளே எனது கானம் உன் காதல் விழவில்லையா உன் நெஞ்சை தொடவில்லையா பெண்ணுக்கு பூவும் பொருத்தம் வேணும் பெண்ணாக இருந்தும் அதை பறித்தாயோ இலை காடுகளை முத்துமழை மேகங்கள் பூங்குருவி கூட்டங்களை மாறுகள் ஆடகத்தில் சொர்க்கமில்லை மையகத்தில் உள்ளதென்று தொழி ஒன்று தேடுது இங்கே பாருங்கள் பாருங்கள் ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேராரும் இருங்காமல் வாசதனை மூடுவே கல்யாணமே அன்பின் ஆதாரம்தான் என் வாழ்விலே அது வியாபாரம்தான் மணி மாளிகை உன் வீடுதான் ஜோலையில் என் கூடடா மதுதான் மனைவி இனி வாழ்க்கை துணை ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது இது நீ வேறு நான் வேறு யார் சொன்னது கல்யாணமே ஒரு தெய்வீகமே சம்சாரமே ஒரு சந்தோஷமே ஒரு வாழும் நிலவு பிரிந்து வாழுமா தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ நீ மாலை நேர புல் மஞ்சள் நிலவோ ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான் இது காதல் தெய்வீகம் இது காதல் தெய்வீகம் அடக்கூட ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான் நாளை முதல் உறவை நாடி வந்த தேடி வந்த வேலை தேடல் செய்த வேலை தேடி வந்த வேலை
தகதும் தகதும் இதய கதவுகள் திறக்க ஓடி வந்த திரையில் சிக்கிக் கொண்டது நம்மா படகில் உள்ள உன்னை நீக்க ஓடி வந்த வழியில் மாட்டிக்கொண்டு நான் அம்மா காதல் நெஞ்சங்களை கதட்டி பிடிவதில்லை இனிமை காணுவது அம்மா அன்பு உள்ளத்தில் ரத்த வெள்ளத்தினை குவிந்து சிதைப்பது அம்மா உலகை அழித்திட ஊருக்கு பரவ பாரம்மா உள்ளத்தை தீர்த்திட பாருவது அம்மா நாடி வந்த பார்வை கடலும் இழந்த பின்னும் எரிய துடிக்க என்னும் தீர்வ போல மலமழுகிறது என்னை இழந்த பின்னும் உன்னை காக்க என்னும் திரையரங்கனுக்கு அழைக்கிறது வாழ்வது ஒரு முறை உனக்கு வாழ்வதை முழுமை என்று சாவது ஒரு முறை உனக்கு நாளை வந்த பார்வை Thank you.